ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி நம்ம கேஜுக்கு வந்து புது பட்ஜெஸை பற்றி பார்க்க போகிறோம். ஒருத்தர் பேர் ஜாக், இன்னொருத்தங்க பேர் ஜோஸ். இதுதான் நம்ம கேஜ். நம்ம அதுக்கு சோளமும் கீரியும் வச்சுருக்கோம். அது கட்டுறதுக்கு வைக்கோல் கேஜை சுற்றி ஃபுல் கவர்டாக வச்சுருக்கோம். ஏன்னா பூனைங்க வரதுனால பட்ஜெஸ்க்கு ரொம்ப பயமாக இருக்குது. அப்புறம் குடிக்க தண்ணி வச்சுருக்கோம், சின்ன கப்பில் தேவை வச்சுருக்கோம். இன்னொரு பானை அடிஷ்னலாக வச்சுருக்கோம். இதுதான் நம்ம கேஜ். அதை நிற்கிறதுக்காக நம்ம ஒரு குச்சி செட்டப் பண்ணியிருக்கோம். நம்ம இப்போது கேஜுக்குள்ளே போயிட்டு பட்ஜெஸை கிளியராக காட்டுவோம்.